பிளாக் ஃபேஸ் பிளாக் பஸ்டர்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர்ஸ் கொடுத்தோம்னா அவங்ககிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா நான் அதாவது ஒரு இதோட நேம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நம்ம ஒரு ரீசனபுளாக நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா சிறுவாணி பெட் ஷாப் வந்திருக்கோம். ஸோ இந்த பெட் ஷாப் எங்க இருக்கு அப்படின்னா கோவைப்புதூர்ல இருக்குங்க. ஸோ இந்த பெட் ஷாப் ஏன் பர்டிகுலர் நம்ம விசிட் பண்றோம் அப்படின்னா இங்க எக்ஸாட்டிக்கான பெட்ஸ் நிறைய இருக்குங்க. ஸோ இவங்க வந்து அது மட்டும் இல்லை ஒரு 10% டிஸ்கவுண்டோட அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்லையும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா இந்த பெட் ஷாப்பை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். ப்ரோ உங்களை பற்றி சொல்லுங்கள், இந்த இடத்த பற்றி சொல்லுங்கள் ப்ரோ. என் பேர் ராகுல் பிரசாந்த். சிறுவாணி பெட்ஸ் அண்ட் அக்வாரியம் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 1 year ஆக போகுது. இன்னும் ஜான் வந்தால் தான் 1 year ஆகும். இதுக்கு முன்னாடி வந்து சிறுவானி பெட்ஸ் அண்ட் கெனல்ஸ்ன்னு சொல்லி நான் டாக் ப்ரீடிங்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பேர்ட்ஸ் ஃபார்மும் வச்சிருக்கேன், சிறுவானி ஃபின்ச் ஃபார்ம்னு சொல்லி வச்சிருக்கேன். இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மியூட்டேஷன் ஃபின்ச்சஸ் மட்டும் தனியாக அவேரி மாதிரி செட் பண்ணி ப்ரீட் பண்ணிட்டு இருக்கேன். கெனல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்தா ஜெர்மன் ஷெப்பர்டு, லேபடாரு, பீகிள், இது 3 மட்டும் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பண்ணிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட பப்பி இல்லாட்டினாலும் உங்களுக்கு கஸ்டமர் என்கொயரி தேட்ட மாதிரி ஜென்யூன் ப்ரீடர்கிட்ட இருந்து நம்ம எடுத்து கொடுக்குறோம். ஓகே சூப்பர். ஸோ பேர் கேட்கும் போது சிறுவாணி பெட்ஸ். ஸோ சிறுவாணி அப்படின்னு சிறுவாணிங்கிறது எதாவது நம்ம நேட்டிவ் அங்கே தான் சிறுவாணி தான். நாங்கள் இருக்கிறது ஆக்சுவலாக கோவை குற்றாலத்துக்கு பக்கத்துலேயே தான் இருக்கும். அதனால எனக்கு ஒரு சிறுவானி பெட்ஸ் அண்ட் அக்வாரியம், சிறுவானி பெட்ஸ் அண்ட் கெனல்ஸ்னு வைக்கணும்னு ஒரு ஐடியா வந்துச்சு. இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. 1 year கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கெனல் வச்சு 3 years கம்ப்ளீட் ஆகி போயிட்டு இருக்கு. சூப்பர் ப்ரோ, கங்க்ராட்ஸ். ஸோ இப்போ உங்கள் ஷாப்பில் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது சொன்னீங்க நிறைய டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் பிரதர், நான் யார் வந்து ரெகுலர் கஸ்டமரில் எந்த கஸ்டமர் வந்தாலும் 10% டிஸ்கவுண்ட் ஆன் ட்ரை ஃபுட்ஸுங்க. டாகோட அக்சசரிஸு, ட்ரை ஃபுட்ஸு, ஃபிஷ்ஷோட அக்சசரிஸு, மோட்டர்ஸு, ஃபிஷ்ஷு எல்லாத்துக்குமே 10% டிஸ்கவுண்ட்டுங்க. அதே ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000, 5000 அந்த 2000 அபோவ் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் நம்மளா பார்த்து காம்ப்ளிமெண்ட்டாக ஏதோ ஒன்று கொடுக்குற மாதிரி இல்லாட்டி ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். சூப்பர் சூப்பர். ஸோ இப்போ ஷாப்பில் என்னென்ன வச்சுருக்கீங்க நீங்கள்? ஷாப்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ பேர்ட்ஸ் இருக்குங்க, எப்போவுமே ரெகுலராக நம்ம பேர்ட்ஸ் இருக்கும், ஃபிஷ்ஷஸ் இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா டாக்ஸ் வச்சிருப்பேன். இங்கே நம்ம ஷாப் வந்து கொஞ்சம் சின்னதுங்கிறனால நம்ம டாக்ஸ் இங்கே உள்ளே வைக்கிறது இல்லை. நம்ம டாக்ஸ் வேணுங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்யூன் பிரீடர், அதாவது எந்த கலப்படமும் இல்லாமல் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கவங்க கிட்ட இருந்து டாக்ஸ் வந்து நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே. ஸோ இப்போ பேர்ட்ஸ்ன்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ பேர்ட்ஸ் என்ன ரேஞ்சில் இருந்து இருக்குன்னு பார்க்கலாம். பேர்ட்ஸ் நம்ம கிட்ட வந்து 350 இருக்கு பிரதர். டில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 20,000 30,000 வரைக்கும் பேர்ட்ஸ் இருக்கு. ஓகே. ஸோ ஷாப்பை ஜஸ்ட் பார்க்கலாங்க வாங்க பார்க்கலாம். இது பேர் அடல்ட் லவ் பேர்ட்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ப்ரீட் ஆனது. இது வந்து ப்ரீடர்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபார்ம் காலி பண்ணனால நாங்கள் அடல்ட் லவ் பேர்ட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட 20 பேர்ஸ் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ வந்து ஒரு 5 பேர்ஸ் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன ரேஞ்ச்? இதோட ப்ரைஸ் வந்துங்கன்னா நாங்கள் 450, 500 அந்த மாதிரி ரேஞ்சில் பேருங்க. சில இதில் பார்த்தீங்கன்னா ஷோக்ராஸும் நிறையா வரும். நாங்கள் எல்லாமே நார்மல் ரேட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஓகே. ஸோ இப்போ இதில் என்ன லவ் பேர்ட்ஸ் பேர் எடுத்தாலுமே 450 தான். 450 தான். இது வந்து நம்ம ஃபார்மில் ப்ரீட் பண்ண ஃபின்ச்சஸ் தான். இது எதுவுமே நார்மல் ஃபின்ச் கிடையாது. இது எல்லாமே ஜம்போ கிராஸு அந்த மாதிரி இருக்கும், மியூட்டேஷன் ஃபின்ச்சஸ்ஸு. இதுக்கு இறங்குற சிக்ஸு பார்த்தீங்கன்னாலும் பிளாக் சிக்கில் இறங்கும், கஸ்டர்டில் இறங்கும். நம்ம எதுன்னு கரெக்டாக அசஸ் பண்ண முடியாது. இது வந்து நான் பார்த்தீங்கன்னா 450 கொடுக்குறேன். 350 சொன்ன போர்ட்ஸ் வந்து நார்மல் ஃபின்ச்சஸ், அதாவது இதை விட கொஞ்சம் உடம்பு கம்மியாக இருக்கும். அது வந்து நார்மல் ஃபின்ச்சஸ், அது 350 கொடுக்குறோம் பேரு. ஸோ இந்த ஃபின்ச்சஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லைங்களா? ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் ப்ரீட் பண்ண ஃபின்ச்சஸ்ஸு. இது வந்து மியூட்டேஷன் ஃபின்ச்சஸ்ங்க. இந்த பிளாக் சிக் இருக்குது, பிளாக் சிக் பெய்டு இருக்குது, பிளாக் சிக் க்ரஸ்டர்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே அடல்ட் பண்ணி தான் நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா மியூட்டேஷன் ஃபின்ச்சஸ் எல்லாம் சின்னதில் வந்து சிக்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக மார்க்கிங் வராது. அதாவது 4 months 5 months தான் உங்களுக்கு ப்ராப்பர் மார்க்கிங் வரும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடல்ட் பண்ணி நான் இப்போ ஷாப்பில் வச்சுருக்கேன். மேக்ஸிமம் யாரும் ஷாப்பில் வந்து மியூட்டேஷன் ஃபின்ச்சஸ் சேல் பண்ண மாட்டாங்க. நம்ம ஃபார்ம்லேருந்து நம்மளே ரேட்டு கம்மியாக கொடுக்கறதுனால நிறையா கஸ்டமர்ஸ் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ நீங்களே உங்கள் ஃபார்மில் ப்ரீட் பண்ணி தரும்போது இன்னும் உங்களுக்கு எனக்கு ரீசனபிள், எனக்கு ஸ்மால் ப்ராஃபிட் கிடைச்சா போதும் எனக்கு கொடுத்துருவேன். ஸோ இது என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குங்க? இது நான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 1200 1400. அடல்ட் வந்து 1400 இருக்குங்க. நம்ம வந்து அடல்ட் வந்து 1000 தான் கொடுக்குறோம். அதே பிளாக் ஃபேஸ் இருக்குங்க. பிளாக் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா பீஸ் வந்து 1000 தான் கொடுக்குறோம் நம்ம.
ஸோ வெளியே கொடுக்குறத விட நீங்கள் சீப்பாக தான் கொடுக்குறோம். இது வந்து பிளாக் சிக் வந்து பிளாக் சிக்லேயே பெய்டுங்க. இதெல்லாம் கொஞ்சம் ரேர் மியூட்டேஷன் தான். உங்களுக்கு நார்மல் பிளாக் சிக் தான் வரும். இதில் பெய்டு வர்றதெல்லாம் உங்களுக்கு ரேர் தான். இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேர் நான் 1000 தான் கோட் பண்ணுறேன். இது வந்து ஜம்போ பிளாக் சிக் பிளாக் ஃபேஸ் பிளாக் பஸ்டடுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் பீஸ் 1000 தான் கொடுக்குறேன், பேர் 2000 தான் கொடுக்குறேன். மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 3.54 இருக்குங்க. நம்மளே ப்ரீட் பண்ணுறதுனால நம்ம இந்த ரேட்டுக்கு கொடுக்குறோம். இதெல்லாமே எக்ஸாட்டிக் ஃபின்ச்சஸ் இல்லைங்களா? ஆமாங்க. இதெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபின்ச்சை விட உங்களுக்கு மார்க்கிங்க்கும் உங்களுக்கு ஒவ்வொரு ரேட்டுக்கு வரும். ஸோ ஃபின்ச்சஸ்க்கு இவ்வளோ மார்க்கெட் இருக்குங்களா? கண்டிப்பாங்க. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா மேக்ஸிமம் பெட் ஷாப்ஸில் எதுவுமே மியூட்டேஷன் ஃபின்ச் வைக்க மாட்டாங்க. நம்ம இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லி மியூட்டேஷன் ஃபின்ச்சஸும் கஸ்டமருக்கு தெரியறதுக்கு வேண்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம். எல்லாத்துக்குமே நார்மல் ஃபின்ச்சஸ் மட்டும்தான் தெரியும், நார்மல் லவ் பேர்ட்ஸ் தெரியும், அதுவும் போட்ட பேரகேட்ஸோட இது தெரியும். ஆனால் ஃபின்ச்சஸில் இப்படி ஒன்று இருக்குன்னு யாருக்கு அதிகமாக தெரியாது. எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தனியாக ஒரு கேஜ்லேயே போட்டு வச்சுருக்கோம் நம்ம. இது பேர் பிளாக் சிக் க்ரஸ்டடு. இது வந்து பார்த்தீங்கன்னா அதை முன்னாடி காமிச்ச பிளாக் சிக்லேயே மேலே க்ரஸ்டடு வந்திருக்கும். இதோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3000 to 4000 அடல்ட் பேர் போயிட்டுருக்கு. நம்ம பீஸ் பார்த்தீங்கன்னா 1200 தான் கொடுக்குறோம். அதாவது பேர் பார்த்தீங்கன்னா 2400 தான் கொடுக்குறோம். மேல் ஃபீமேல் கன்ஃபார்ம். ஸோ ஃபீமேலுக்கும் க்ரஸ்டட் வந்துருக்குங்களா? இது ஃபீமேலுங்க. இது ஃபீமேல். ஆமாங்க. மேலுக்கு க்ரஸ்ட் வந்திருக்கும். இன்கேஸ் நம்மக்கிட்ட இல்லாட்டினாலும் அதே ப்ரைஸ்க்கு நான் வெளியிருந்து எடுத்து கொடுக்க முடியும் என்னால். ஓகே. இந்த ப்ரீடு நேம் பார்த்தீங்கன்னா காக்டெயில். இது வந்து ஆஸ்திரேலியன் பேர்டு. இங்கே மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேலு, ஃபீமேல் இருக்கிறது கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபீமேலு. இது மேல் ஃபீமேல் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறோன்னா மார்க்கிங்ஸ் வச்சு ஐடென்டிஃபை பண்ணலாம். இல்லாட்டி பின்னாடி பெல்விக் போனுன்னு சொல்லி இருக்குது, அதே தொட்டும் கூட அசஸ் பண்ணி நம்ம சொல்லலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3500க்கு கோட் பண்ணுறேன். இப்போ நம்மக்கிட்ட எல்லா காக்டெயில்ஸும் கிடைக்குங்களா? எல்லாமே கிடைக்கும். நான் இப்போ டிஸ்பிளேக்காக நான் இது வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்போ வேணுமோ நம்ம 1 or 2 hourலேயே அட்ஜஸ்ட் கொடுத்துடலாம். இப்போ யாராவது ஹோம் டெலிவரி கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இங்கே லோக்கலில் எனக்கு ஷாப் வச்சுருக்கனால லோக்கலில் யாராச்சும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் ஃப்ரீ டெலிவரி பண்ணிடுவேன். ஓகே. ஸோ டெலிவரிக்கு ஏதாவது சார்ஜஸ் இருக்குங்களா? இல்லை லோக்கலில் பக்கத்தில் இருந்தால் ஒரு 10 to 15 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ஃப்ரீ டெலிவரியே பண்ணிடுவேன். ஓகே. ஸோ இப்போ இன்கேஸ் தமிழ்நாடுக்குள்ளே வாங்குறாங்கன்னா நான் இங்கே கொண்டு போய் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு, இன்கேஸ் நீங்கள் சேலம் அந்த மாதிரி போகணுன்னா காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் வச்சு விட்ருவோம். ப்ராப்பராக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸில் போட்டு ஃபுல்லாக எல்லாமே டேப் பண்ணி அனுப்பிச்சுட்ருவோம். அவங்க வந்து இந்த டிக்கெட் ப்ரைஸ் கொடுத்துட்டு அவங்க ரிசீவ் பண்ணிக்க வேண்டியது தான். ஓகே. மற்றபடி காஸ்ட் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு அவ்வளோ ஆகும் இவ்வளோ ஆகும்னால இல்லை, ஜஸ்ட் 250 to 300 தான் ஆகும். அதாவது சென்னை போகிறதுக்கே 300 தான் ஆகும். உங்களுக்கு லோக்கல் சேலம்னா 150 அந்த ரேஞ்சிலே முடிஞ்சிடும். இதோட நேம் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸு, பஜ்ஜீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் ப்ரீட் பண்ணுறோம், வெளியேருந்து எடுத்து கொடுக்குறோம். எல்லாமே ஹோம் ப்ரீடு பஜ்ஜீஸ் தான். எல்லாமே ஹோமில் ப்ரீட் பண்ணுறது தான். மற்றபடி வெளியிருந்தாலே எடுத்து கொடுக்கறது இல்லை. அதாவது இன்சைட் கோயம்புத்தூருக்குள்ளேயே இருக்கிறவங்க கிட்டேருந்து கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து நம்ம வைக்கிறது. நம்ம கஸ்டமர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 pairs கொடுத்தோன்னா அவங்ககிட்டருந்து பார்த்தீங்கன்னா நான் அதாவது ஒரு 15 pairs நான் எடுத்துக்குவேன். அதாவது ஒரு 6 monthsலேயே பார்த்தீங்கன்னா 15 pairs to 20 pairs ஆயிரும். அதனால் கஸ்டமருக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். லாக்டவுன்லாம் நிறைய பேர் இதனால் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. ஸோ உங்ககிட்ட சேல் பண்ணுற கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்தும் நீங்கள் ஆமாம், நம்ம கொடுக்குற ரேட்டை விட ஒரு 50 rupees 100 rupees கம்மியாக எடுத்துக்குவோம். சூப்பர் ப்ரோ, நைஸ். ஸோ இப்போ இது என்ன ப்ரைஸ்க்கு சேல் பண்ணுறீங்க? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் 400 கொடுத்துட்ருக்கேன். பேர் 400 கொடுத்துட்டு. என்ன கலர்ஸ்? எந்த கலர் எடுத்தாலும் 400 தான். ஸ்பெசிஃபிக்காக தனித்தனி கலருக்கெல்லாம் இங்கே இல்லைங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இப்போ ஷாப்க்கெல்லாம் போனோம்னா இந்த கலர் எடுத்தீங்கன்னா 500ன்றாங்க, இந்த கலர் இல்லை அப்படியெல்லாம் எது கிடையாது. அப்படி நம்ம மார்க்கெட்டிங் பண்ண கிடையாது. நம்மளுக்கு வந்து கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபைடு தான் முக்கியம். அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கலர் வேணால் எடுத்துக்கலாம். என்கிட்ட இருக்கிற இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்கிறது நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். ஸோ எது எடுத்தாலும் இதில் 400. ஆமாங்க. நம்ம வந்து டேர்ம்டு பேர்ட்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் கண்ணூர். இது வந்து ஸ்மால் கண்ணூர் வெரைட்டி சேர்ந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா 4+ months ஆச்சு. இண்டோர் ஃப்ரீ ஃப்ளைட்டு. நம்ம தூக்கி வீசினாலும் நம்மக்கிட்டேயே வந்துடும். நல்ல வெல் ட்ரெயின்டு தான். உங்களுக்கு காக்டெயில், ஆப்ரிக்கன்ஸ், கண்ணூர்ஸ், சன் கண்ணூர்ஸ் எல்லாமே நம்ம எடுத்து தந்துருக்கோம். கிரே பேரட் வேணும்னா கிரே பேரட்டும் நம்ம எடுத்து கொடுக்கலாம். எல்லாமே ஜென்யூன் பையர்ஸ் கிட்ட இருந்தால் நம்ம எடுத்து கொடுப்போம். எந்த கம்ப்ளைண்ட் வராது உங்களுக்கு. ஃபியூச்சரில் மறுபடியும் நம்மக்கிட்ட நீங்கள் வரணும். அதனால் பெஸ்ட்டு ப்ரைஸில் பெஸ்ட்டு டிஸ்கவுண்ட்டில் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஹேண்ட் டேர்ம் கண்ணூஸ் என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட்? ஹேண்ட் டேர்ம் கண்ணூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பைனாப்பிளுங்கிறதுனால உங்களுக்கு வந்து 6000 வரும். இதே நீங்கள் க்ரீன் சிக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா 4500 அந்த ரேஞ்சில் வந்து ஹேண்ட் டேர்ம்டு ஃபுல் டேர்ம்டு இருக்குங்க. அதாவது இண்டோர் ஃப்ரீ ஃப்ளைட்டுங்க. அவுட்டோர் நம்ம கேரண்டி கொடுக்க மாட்டோம். இண்டோர் ஃப்ரீ ஃப்ளைட்டில் உங்களுக்கு 4500லேயே இருக்குது. காக்டெயில் பார்த்தீங்கன்னா 2000 rupeesலேருந்து ஸ்டார்டிங் தான். நைஸ்.
இதே ப்ரீடிங் பேர் கேட்டாலும் எடுத்துறீங்க? ப்ரீடிங் பேர் கேட்டிங்கனாலும் வித் டிஎன்ஏ சர்டிஃபிகேட், ரீசன்ட் டிஎன்ஏவோட நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துறேன். ஃபிஷ் ஸ்டாக்ஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கம்மியாக தான் இருக்குது. சென்னையில் ஃப்ளட்டுங்கிறதுனால நம்மளுக்கு ப்ராப்பராக இன்னும் ஃபிஷ்ஷஸ் நம்ம ரிசீவ் பண்ணல. கூடிய சீக்கிரமாக இப்போ ஃபிஷ்ஷும் நம்மளுக்கு கிட்ட நிறையா வந்துடும். இப்போ வந்து கோல்டு இருக்குது, ஃபைட்டர் இம்போர்ட்டட் ஃபைட்டர்ஸ் இருக்குது, ஆப்பிள் ஸ்னெயில் இருக்குது, ஃபீமேல் பீட்டாஸ் இருக்குது, எல்லோ சன்பஸ்ட் ஜீப்ரா இருக்குது, க்ரீன் ஜீப்ரா இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ ஃபிஷ்ஷஸ் ஏதாவது எக்ஸாட்டிக்காக கேட்டாலும் எக்ஸாட்டிக்காக இருந்தால் உங்களுக்கு எனக்கு 1 or 2 days டைமில் உங்களுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டேங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 100 rupeesலேருந்து டேங்க்ஸ் இருக்குது. ஸ்டில் உங்களுக்கு 7,700 வரைக்கும் இருக்குது. டாப்ஸ் வேணுன்னா டாப்ஸுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் வரும். ஸோ 100 rupeesலேருந்து சின்ன டேங்க். ஆமாம், சின்ன டேங்க்லேருந்து பீட்டா டேங்க் பார்த்தீங்கன்னா நம்மளே கிளாஸில் செய்கிறது தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும். இந்த டேங்க் நம்ம வெறும் 100 rupeesக்கு தான் கொடுக்குறோம். இதே பார்த்தீங்கன்னா 200 rupeesக்கு டேங்க் இருக்குது. ஒரு சின்ன இடம் தான் இருக்குது, ஒரு வீட்டில் சின்ன இடம் தான் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன டேங்க்குங்க, இந்த சின்ன டேங்க் 200 தான் வரும். இதே இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லா டேங்க்ஸ் அசசரிஸ் வாங்கும்போது 500க்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் அதுலேயும் ஆட் ஆகிடும். சூப்பர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாகோட ஷாம்பு, கெனல் வாஷு, உங்களுக்கு அயன் டானிக்கு, டிக் பவுட்ரு, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லிவர் டானிக் அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒவ்வொரு டாக்ஸுக்கு கஸ்டமர் வந்து என்ன பிரச்சனைன்னு நம்மளே கேட்டு டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் நம்ம இதெல்லாம் கொடுக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாகோட ஃபுட்ஸ் இருக்குது, பெடிகிரி பிராண்ட் இருக்குது, உங்களுக்கு ட்ரூல்ஸ் இருக்குது, ராயல் கேனன் இருக்குது, எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் சின்ன பேக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் அப் டு 20 kg வரைக்கும் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ எந்த பேக் எடுத்தாலும் 10%? எந்த பேக் எடுத்தாலும் உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டு. நைஸ். இது வந்து லிவரால் டானிக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வீட்டில் சமைக்க மாட்டாங்க. அப்போ அவங்க டாக்ஸ்க்கு வந்து கேர்டு தான் ஃபீட் பண்ணுவாங்க, கேர்டு ரைஸை ஃபீட் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸ் வந்து பாதி கொஞ்சம் சாப்பிடாம வச்சிரும். அவங்களும் நான்வெஜ் போட மாட்டாங்க. என்னதான் பண்ணாலும் டாக்கு நான்வெஜ் கண்டிப்பாக நெசசரி. அதனால் பார்த்தீங்கன்னா லிவரால் அந்த ஃபிஷ் ஆயில் வந்து நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிட்டோம்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சாப்பிட்டு முடிச்சிடும். அதனால டாகோட ஷைனிங்கும் இம்ப்ரூவ் ஆகும், உடம்பும் நல்லா வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ டாக் பெல்ட்ஸ் இருக்குது, டாக் லீசஸ் இருக்குது, சோலிஷ் இருக்குது, டாக் ப்ரஷ் இருக்குது, நெயில் கட்டர் இருக்குது, டாகோட கோம்பு இருக்குது, செயின் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக தான் இருக்கும், எல்லாமே உங்களுக்கு நல்லா கெட்டியாக தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் நார்மலாக பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ண திணை. இதில் பார்த்தீங்கன்னா 1/2 kg 1 kg இருக்குது நம்மக்கிட்ட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் ப்ரோட்டீன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கணும்னா சீட் மிக்ஸ் இருக்குது. இல்லை 14 types ஆஃப் சீட்ஸ் உங்களுக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் சீட்ஸ் இருக்குது, ராகி இருக்குது. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சைடு பார்த்தீங்கன்னா கோழி வளர்த்துறதுக்கும் நம்மக்கிட்ட தான் வந்து கேட்குறாங்க. ராகி எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்களே பேக் பண்ணிக்குவீங்களா? இல்லை, எல்லாமே நம்ம ஹோல்சேலாக பேக் பண்ணி நம்மளே ஹோல்சேலாக வாங்கி பேக் பண்ணி நம்மளே பண்ணுறது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல வேணால் கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ ப்ரைஸ் மினிமம்லேருந்து மேக்ஸிமம்? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 40 rupeesலேருந்து இருக்குது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸோட லேடரு. இது வந்து பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ், ஆஃப்ரிக்கன்ஸ், காக்டெயில் வரைக்கும் இது வச்சுக்கலாம் நம்ம. இது ஸ்விங்ஸு, இது நேம் வந்து ஸ்விங்கு. இது வந்து லவ் பேர்ட்ஸ்க்கு இருக்குது, ஃபின்ச்சஸ்க்கு இருக்குது, கண்ணூருக்கு இருக்குது, காக்டெயிலுக்கு இருக்குது. இதெல்லாம் நம்ம கேஜுக்குள்ளே வைக்கும்போது அதுக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கேஜுக்குள்ளேயே இருக்குமே அப்படின்னு சொல்லி எதுவும் ஃபீல் பண்ணாது. என்ன ப்ரைஸ் வருது அப்புறம்? லேடர் பார்த்தீங்கன்னா 80 rupees வருதுங்க. இது ஸ்விங்கு பார்த்தீங்கன்னா 50 rupees வருது. நைஸ். இது ஃபிஷ்ஷோட ஹீட்டர்ஸு, டாப் ஃபில்டர்ஸ், இன்டர்னல் ஃபில்டர்ஸு எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் தான். அதாவது உங்களுக்கு 200 rupees அந்த டேங்க் சொன்னலைங்க, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா 5000 rupees டேங்க் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு அந்த அக்சசரிஸ் எல்லாமே நம்மக்கிட்டேயே இருக்குது. இன்கேஸ் நம்மக்கிட்ட இல்லைனாலும் ஒரு 1 hour டைம் கொடுத்தீங்கன்னா நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ என்ன பிராண்ட் கேட்டாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கும்? எந்த பிராண்ட் கேட்டாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். மேக்ஸிமம் ஆர்எஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அக்வா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு அதை விட்டால் உங்களுக்கு வேறு எதாவது பிராண்ட் வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன். நைஸ். எல்லாத்துலேயும் உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் வந்துடும். ஸோ எல்லாம் ஹோம் டெலிவரியும் பண்ணிடுவீங்க? அதாங்க, நம்ம ஒரு ரீசனபுளாக நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் ஹோம் டெலிவரி பண்ணிடலாம், சேஃபாக கொண்டு போய் கொடுத்துடலாம். ஓகே. இதோட நேம் பார்த்தீங்கன்னா கால்சியம் பிளாக்ஸ். இது எதுக்கு கொடுக்குறதுனா பேர்ட்ஸ் வந்து எக் ஷெல் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுக்கு ப்ரீடிங் பூஸ்ட்டு எல்லாமே ஆட் பண்ணி தான் இதை மேக் பண்ணுறோம். இது வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் தான் பண்ணுறோம், நம்ம வீட்லேயே மேனுஃபேக்சர் பண்ணுறது தான். அதாவது கட்டில் போன்னு சொல்லுவாங்க, அதோட ரேட் ஆஃப் காஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால யாருமே அதை வாங்குறது இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் கண்டென்ட் என்னென்னா எக்ஷெல்லு, எக்கு, கட்டில் போனு, கால்சியம் டானிக்கு,
பூஸ்ட்ரு இதெல்லாம் போட்டு தான் நம்ம மேக் பண்ணுறோம். இது மேனுஃபேக்சர் பண்ணி 1 டே காய வச்சு தான் நம்ம எல்லாமே இங்கே கொண்டு வரோம். இது ஹோல்சேல்லையும் கிடைக்கும், ரீட்டெயிலையும் கிடைக்கும். எல்லா பேர்ட்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா பேர்ட்ஸ்க்குமே யூஸ் பண்ணலாம். சன்கண்ணி ஒரு விலைக்கு நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் ப்ரோ? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பேர் வந்து 25 rupees வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃபுட்டு வந்து நம்மக்கிட்ட வெறும் 10 rupeesலேருந்து 80 rupees, 100 rupees, 140 rupees எல்லா ரேஞ்சிலும் இருக்குது. ஒவ்வொரு ஃபுட்டு பேஸ்டான இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். 10 rupees ஃபுட்டு பார்த்தீங்கன்னா இந்த டயோலேயே சின்னதாக வரும். அதே மாதிரி கொஞ்சம் நல்ல குவாலிட்டி ஃபுட்டுன்னா ஆப்டிமம் இருக்குது, டயோ க்ரீன் இருக்குது, அதே மாதிரி டயோ பிங்க்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்ல குவாலிட்டி ஃபுட்டு. அதில் கண்டென்ட் எல்லாம் ப்ரோட்டீன் கண்டென்ட் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். மற்றபடி ஏதோ ஃபிஷ்ஷு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ இன்ஜுரி ஆகிடுச்சு, கொஞ்சம் சோகமாக படுத்துருக்குன்னா அதுக்கு மெடிசன்ஸ் இருக்குது, எல்லோ மெடிசன் இருக்குது, ப்ளூ மெடிசன் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்டி இச்சு ஜென்ரல் ஆடு, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷுக்கு யூஸ் பண்ணுறது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் டானிக்கு, இது வந்து கால்சியம் டானிக். பேர்ட்ஸ் வந்து டல்லாக இருக்குது, வெயில் அடித்து டக்குன்னு மழை வந்தபோது டல்லாயிரும். அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது தண்ணியில் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆயிரும். அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து சிறுவாணி வாட்டர் தான் வீட்டுக்கு வரும். நாங்கள் ஃபிஷ்ஷு போட்டு எப்படி வளர்க்குறதுன்னு வந்து கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து குளோரின் ரிமூவர். சிறுவாணி வாட்டரில் வந்து குளோரின் நிறையா இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளோரின் ரிமூவர் போட்டு நீங்கள் ஃபிஷ் போட்டிங்கன்னா தாராளமாக சர்வே ஆகும். சில பேர் டேங்க் பார்த்தீங்கன்னா உப்புக்கரை பிடிச்சி ரொம்ப அசிங்கமாயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆசிட் இருக்குது, இந்த ஆசிடை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது க்ளவுஸ் போட்டு தான் க்ளீன் பண்ணணும். ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்கணும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 1 or 2 times டேங்கை ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு வச்சு கொஞ்ச நேரம் காய வச்சிங்கன்னா உப்புக்கரை எல்லாமே போயிடும். இதோட நேம் பார்த்தீங்கன்னா பூடெக்ஸு. இது வந்து டாக்ஸுக்கு கேட்ஸுக்கெல்லாம் இந்த உண்ணி பிரச்சனை நிறையா இருக்கும். ஏன்னா நிறைய பேர்த்துனால ஹையர் அண்ட் ஷாம்பூலாம் வாங்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து 1 liter வாட்டரில் 2 ml 3 ml கலக்கி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நல்லா பாத்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிக்ஸ் 1 or 2 வாஷ்லேயே போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ராயல் கப்பி மீன்ஸ் உங்களுக்கு நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி ஃபுட்டு இவங்க வந்து லோ ப்ரைஸில் கொடுக்குறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரோட்டீன் கண்டென்ட்டாக தான் இருக்கும். நான் பெல்லட்ஸ் மாதிரி இருக்காது, எல்லாமே பார்த்தீங்கன்னா மைக்ரோ பெல்லட்ஸ் மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பீட்டாக்கு மட்டும்தான் உங்களுக்கு பெல்லட்ஸ் மாதிரி வரும். பீட்டாக்கு நல்ல ப்ரோட்டீன் ஃபுட் இது. அதில் அப்புறம் ஃப்ரீ ப்ரீடிங் நெட் போட்டிருக்காங்க, உள்ளேயே அட்டாச் உள்ளேயே வச்சுருப்பாங்க ப்ரோ. ப்ரீடிங் நெட்டு உள்ளேயே வச்சுருப்பாங்க. இது என்ன ப்ரைஸ் வருது ப்ரோ? இது நம்ம 50 rupees கொடுத்துட்ருக்கோம் ஒரு பேக். ஆமாம், ஒரு பேக்குங்க. நம்மக்கிட்ட பேர்ட்ஸ் கேஜஸ் இருக்குது. அதாவது டேர்ம்டு பேர்ட்ஸுக்கு தனியாக கேஜஸ் இருக்குது, வைல்டாக வளர்த்துற பேர்ட்ஸுக்கு தனியாக கேஜஸ் இருக்குது. ஃபேன்சியாக சும்மா தொங்க விடுற மாதிரி வீடு மாதிரி இருக்கும், அந்த பேர்ட்ஸுக்கெல்லாம் தனியாக கேஜஸ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு எம்ஆர்பியிலேருந்து 10% டிஸ்கவுண்ட் தான். ஸோ மினிமம் கேஜ் ப்ரைஸ்லேருந்து மேக்ஸிமம் கேஜ் ப்ரைஸ் சொல்லுங்கள். மேக்ஸிமம் மினிமம் பார்த்தீங்கன்னா 400லேருந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டாக் கேஜ் வரைக்கும் 5000 வரைக்கும் இருக்குது. நம்ம டாக் கேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். அதாவது 3 feet கேஜே நம்ம பார்த்தீங்கன்னா 3500 4000 அந்த ரேஞ்சில் தான் கொடுத்துட்ருக்கோம். இவ்வளோ நேரமாக நம்ம வந்து சிறுவாணி பெட்ஸில் வந்து ப்ரோ அழகாக வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார் அண்ட் ஷாப் ஃபுல்லாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இந்த ஷாப்பை விசிட் பண்ணணும் அப்படின்னா விசிட் பண்ணி பாருங்கள். ப்ரோ ஷாப் விசிட் பண்ணிக்க ஏதாவது பர்டிகுலர் ஹவர்ஸ் இருக்குங்களா? ஷாப் வந்து மார்னிங் 10 to evening 9 கம்பல்சரி ஓப்பன் இருக்குங்க. சண்டேஸில் பார்த்தீங்கன்னா மார்னிங் 9 to ஈவினிங் ஒரு 4:30 வரைக்கும் ஷாப் அவைலபிளாக இருக்கும். ஓகே, ஸோ சொன்ன ஷாப் டைமில் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம், இங்கே இருக்கிறத பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ 10% உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், நிறைய உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அண்ட் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் தருவார். ஸோ நீங்கள் நம்ம சேனல் நேமையும் ரெஃபர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு வரேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுப்பாரு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு நம்ம சேனலை பற்றி தெரியல அப்படின்னா நம்ம சேனலில் நிறைய எக்ஸாட்டிக்கான பெட்ஸ் அண்ட் ஷாப்ஸ் இந்த மாதிரி ரிவ்யூ பண்ணியிருக்கோம். விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஸோ தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ.